friends, welcome to Tanu kitchen. நம்ம ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போறோம். சிக்கன் சுக்கா. வாங்க எப்படி செய்யலாம்னு காமிக்கிறேன். மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேன்ல 3 டேபிள்ஸ்பூன் தனியா எடுத்துக்கோங்க. 2 டேபிள்ஸ்பூன் கடுகு, 2 டேபிள்ஸ்பூன் சோம்பு, 2 டேபிள்ஸ்பூன் ஜீரகம் எல்லாம் சேர்த்து ஒரு சொட்டி கொடுத்துக்கோங்க. அதில் வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அதே சேர்த்து நல்லா ஒரு சொட்டி கொடுத்துக்கோங்க. டேபிள்ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகணும். ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் ஃபைன் பவுடரை நம்ம அரைச்சி வச்சுக்கணும். ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 2 டேபிள்ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சூடாச்சு. இதில் 2 பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சாட்டே ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் இஞ்சி வெள்ளைப்பூடு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு சாட்டே கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் புளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கணும். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். அதை சேர்த்து நல்லா ஒரு சாட்டே கொடுத்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆறணும்னா நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். சிக்கன் சுக்கா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு 2 டேபிள்ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. காஞ்சனா 3 ஏலக்காய் 3 கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். 3 பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு சொட்டையை கொடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினோன்னே நான் இன்றைக்கி 1/2 கிலோ சிக்கன் எடுத்துக்கேன். அதே சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இதே ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ்க்கு நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஆச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச மசாலா ஆட் பண்ணிக்கலாம். வச்ச பேஸ்டையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 15 மினிட்ஸ், லோ ஃப்ளேமில் ஒரு 15 மினிட்ஸ். 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. பாருங்கள், சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கார்னிஷ் பண்ணி கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அதே சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. சூப்பரான சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தன்னு கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.